ஹாய், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கொழுமிச்சை சாதம் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ வாங்க. இப்போ வந்து கொழுமிச்சை பழம் நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து புழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி லெமன் புளிகிற மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. சாறை மட்டும் புழிஞ்சிக்கலாம். தேவைன்னா தண்ணி விட்டுக்கோங்க, ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா. இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு இது சேர்த்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் 1 சேர்த்துக்கலாம். நான் உரித்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஸோ அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்கிக்கோங்க. ஒன்றா வதக்கிட்டு நம்ம புழிஞ்சு வச்சுருக்க கொழுமிச்சை பழ சாறை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொழுமிச்சை பழ சாறை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது அந்த கொழுமிச்சை பழம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷம் கொதித்து நல்லா சுண்டி ஓரளவு கொதித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவுக்கு சுண்டி வந்துடுச்சு. இறக்கிடலாம். நம்ம இறக்கிட்டு ஒயிட் ரைஸை வந்து நம்ம சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப ஈஸியானதாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியும்